इं पाकपो प्रवीण पूर्वाद दक्षिण में हिंदी प्रचार आंदोलन का इतिहास दक्षिण साउथ लिया साउथ हिंदी स्प्रेड पड़ा आंदोलन मूवमेंट इयक्कम अदुक्कान इतिहास अब हिस्ट्री अच्छा फुला टोटला फाइव टॉपिक्स सॉरी सिक्स टॉपिक्स कुछ फर्स्ट टॉपिक हिंदी प्रचार आंदोलन की पृष्ठभूमि दक्षिण भारत हिंदी प्रचार सभा मद्रास पी एंड देन तमिलनाडु में हिंदी प्रचार सो तमिलनाडु एपड़ी वंदु हिंदी प्रचार पन्नांगा आंध्र प्रदेश एपड़ी पन्नांगा कर्नाटक एपड़ी पन्नांगा केरला एपड़ी पन्नांगा सो इत पत्तियाना डीटेल्ड दा सारांशम इदिल पाक्कपोरोम एंड देन टिप्पणी आल्सो इदिल वंदु उंगलुक्कु एग्जाम कु वरुम सो अदिल इंपॉर्टेंट मट्टुमे ना वीडियोस पोडुरेन सो अदु मट्टुम नींगा रेफर पन्निकोंगा सो अदु उंगलुक्कु पडिच्चाले पोदुम एग्जाम कु सो फर्स्ट टाइम इंद वीडियोस पाक्कुरवंगला इरुंदा सब्सक्राइब पन्निकोंगा and then the bell button also click panikonga so that id related ah continuation videos podumbodhu ungalku automatically notification ah vandrum so that neenga refer panni padikka easy ah irukum so adhala marakama indha channel ah subscribe panikonga so ipo nam idhila saransh paakalam so ipo na sonna illaya andha six topics andha six topics e paathana namakku saranshin potu ungalku total ah oru 13 topics kuduthirukanga adhaadhu tamil nadu kerala andhra pradesh so idellame combine panni உங்களுக்கு டோட்டலா 13 சாராம்ஷ் கொடுத்திருக்காங்க சோ இதுலயே நம்ம இம்பார்ட்டன்ஸ் மட்டும் தான் பார்க்க போறோம் and then இதுல சேம் கான்செப்ட்ல உங்களுக்கு டிப்பனி ஆல்சோ கேட்பாங்க சோ டிப்பனி உங்களுக்கு டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு 12 கான்செப்ட்ஸ் கொடுத்திருப்பாங்க சோ 12 கான்செப்ட்ஸ் இருக்கு சோ இதுலயே நான் இம்பார்ட்டன்ஸ் மட்டும் உங்களுக்கு நடத்துறேன் சோ அது மட்டும் நீங்க ரெஃபர் பண்ணிக்கினா போதும் சோ சேம் அதுதான் உங்களுக்கு ரிபீட்டடா எக்ஸாம்க்கு வரத நான் உங்களுக்கு एक्सप्लेन பண்ணப் போறேன் சோ இதுதான் நம்ம சாராம்ஷ் and then டிப்பனி இந்த டாபிக்ல ஹிந்தி பிரச்சார சபா உடைய आंदोलन का इतिहास नम्ब पाकपो रहा पाकपो सेकंड रोम रोम इंपार्टाना अगर हिंदी प्रचार आंदोलन का परीक्षा अदा हिंदी प्रचार हिंदी स्प्रेड पड़ा विलंबरपड़ा मूवमेंट इंट्रोडक्शन सो एपड़ेल वो हिंदी वह प्रचार पड़ा सो वेसल पड़ा यार इन मुयचा अब कुछ हमारा भारत विशाल और पुराना देश है सो नम्बर इंडिया वाइड अंड ओल्ड मि पढ़मान विशाल अब परंद व्रिंदना अब अदा वाइड अंड ओल्ड इसलिए यहाँ गई भाषा गोली जाति है सो नमटे मेनी लैंग्वेजस् गई भाषा अब नया मोड़ वो गांधीजी ने समझा की सो गांधीजी नमक अंडरस्टैंड पड़ वा अब सभी भाषा भाषियों को जोड़ने के लिए एक संपर्क भाषा की जरूरत है नमक अंडरस्टैंड पड़ वा नाम इनको ना एल मोड़ पेसवें सेक जोड़ने जॉन्ट पड़क एक संपर्क भाषा अब एलोम इनक संपर्क अब कॉन्टेक्ट एलोम इनकूर और मोड़ वह पड़े रोम रोम्यम अब उन्होंने इसके लिए हिंदी को चूना और हिंदी का प्रचार किया सो पड़ा इतना हिंदी सो हिंदी एलक्शन हिंदी पता यार एक्सप्लेन पड़वा सो अगर वह और हिंदी का प्रचार सो हिंदी विलंबर पड़िटा मकर आना उनके आने से पहले ही हिंदी प्रचार आंदोलन शुरू हो गया था आना इवर वे आने से पहले ही इवर वर्दे हिंदी प्रचार मूवमेंटिया अब शुरू हो गया था एपो स्टार्ट आई अब राजा राम मोहन राय अपना पत्र वंगदूत हिंदी में प्रकाशित करते थे सो राजा राम पड़ा तनुडे अपना पत्र तनुडे पत्रिक हिंदी वह पब्लिश पड़ा अब यह सन 1823 की बात है सो इत निकल अब पातना 1823 सन 1874 में महर्षि दयानंद सरस्वती ने हिंदी के जरूरत समझकर स्वयं हिंदी सीखी सो 1874 महर्षि दयानंद सरस्वती पड़ा अब हिंदी अवश्यते नमक वेक स्वयं अब सेल्फ तान हिंदी लर्न पड़ी के फर्स्ट அதுக்கப்புறம் उन्होंने आर्य समाज के धार्मिक ग्रंथ हिंदी में लिखे सो हिंदी लर्न पड़े पड़ा
ஆரிய சமாஜ்க்கு தார்மீக கிரந்த ஆரிய சமாஜினுடைய தார்மீகனது மத மத ரீதியான தார்மிக் அப்படின்னா ரிலீஜன் சம்மந்தமான புக்கு வந்து ஹிந்திலே எழுதியிருக்காங்களா லேர்ன் பண்ணிவிட்டு. ஸோ அந்தளவுக்கு ஹிந்தி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. உன்ஃபோனே அப்படி குருகுலம் மேம், அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய குருகுலத்தில் குருகுலம்னா படிப்பு சொல்லி கொடுக்குற இடம்னு சொல்கிறது தான் குருகுலம். ஸோ குருகுலம் மேம் ஹிந்தி படானேக்கு வியவஸ்தாக்கி, ஸோ ஹிந்தி படிக்கிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் தன்னோட குருகுலத்தில் பண்ணாங்க. ஹிந்தி கோ ராஷ்டிரபாஷா மான்கர் உஸ்கா பிரச்சார் கர்னே வாலே சர்வப்பிரதம் பிரச்சாரக் சுவாமி தயானந்த சரஸ்வதி ஹி தே, அதாவது அந்த ஹிந்தியை அது ஒரு தேசிய மொழியாக அக்செப்ட் பண்ணுறதுக்கு உஸ்கா பிரச்சார் கர்னே வாலே அதுக்கான பிரச்சாரத்தை பண்ணுறதில்ல சர்வப்பிரதம் பிரச்சாரக்கு முதல் சிறந்த பிரச்சாரக் யார் அப்படின்னு பார்த்தோன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி தான் சொல்கிறாங்களாம். பங்கால்கே நேதா, ஸோ பங்காலுடைய லீடர், நேதா அப்படின்னா லீடர், ஸ்ரீ பூதே முகர்ஜி நே பி ஹிந்தி கோ ராஷ்டிரபாஷா மான்கர். ஸோ இவருமே வந்து ஹிந்தியை தன்னோட தேசிய மொழியாக ஏற்றுக்கிட்டு அப்படியே காலேஜ் எங்கும் தன்னுடைய காலேஜில் ஹிந்தி ஒர்க்கு சலாயா ஹிந்தி கிளாஸும் எடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. சன் 1893 மேம் காஷி மேம் டாகோ சிவகுமார் சிங்குக்கே பிரயத்தனம் சே காஷி நாகரி பிரச்சாரிணி சபா நாமக் ஏக் சங்ஸ்தா கி ஸ்தாபனா கி கயி, அதாவது 1893 காசியில் டாகூர் சிவகுமார் சிங்குன்றவர் பிரயத்தனம் சே அவருடைய முயற்சியினால் காஷி நாகரி பிரச்சாரிணி சபா அப்படின்ற ஒரு சபையை வந்து ஏக் சங்ஸ்தாக்கு ஒரு ஆர்கனை அந்த நேம் அந்த பேருடைய ஒரு நிறுவனத்தை சங்ஸ்தா அப்படின்னா ஒரு ஆர்கனைசேஷன் சொல்லலாம் இல்லை இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லலாம் கீ ஸ்தாபனான எஸ்டாப்ளிஷ் பண்ணாராம். இசி பிரக்கார் இதே மாதிரி சன் 1910 மேம் காஷி நாகரி பிரச்சாரணி சபாக்கே நிரீக்ஷன் மேம், அது மட்டும் இல்லாமல் 1910 இந்த சபாவினுடைய சப்போர்ட்னால நிரீக்ஷன் அப்படின்னா இந்த சபையினுடைய சப்போர்ட்னால அந்த சூப்பர்விஷனில் ஹிந்தி சாகித்ய சம்மேளன் கி ஸ்தாபனா கி கை, அதுமாதிரி ஹிந்தி சாகித்ய சம்மேளனா அது ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கும் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க ஒரு கான்ஃபரன்ஸ். காஷி ஹிந்து விஸ்வவித்யாலய் ஹிந்தி சாகித்ய சம்மேளன் நாகரி பிரச்சாரணி சபா ஆதி சங்ஸ்தாயின், ஸோ இந்த நிறுவனங்கள் இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே ஹிந்தி பிரச்சார் கர்த்திரஹி, ஹிந்தியை வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க வேலையை மட்டுமே வந்து இந்த நிறுவனங்கள் இந்த இன்ஸ்டிடியூஷன் செஞ்சிட்டு இருந்தது. சப் மகாத்மா காந்திஜி ராஜநைத்திக் க்ஷேத்திரமேம் ஆயே, ஸோ எப்போ மகாத்மா காந்திஜி அந்த பொலிட்டிக்கல் ஃபீல்டில் உள்ள வந்தாரோ தப் ஹிந்தி பிரச்சார் கையே நயா காரியக்கிரம் ஷுரு ஹோகையா, அப்போது ஹிந்தியை பிரச்சாரம் பண்ணுறதுக்கான ஒரு புதுவிதமான காரியக்கிரம் அப்படின்னா ஒரு ப்ரோக்ராம் ஒரு ஷெட்யூல் வந்து ஸ்டார்ட் ஆச்சு, அதாவது ஒரு அஜெண்டா ஒரு ஃபார்ம் பண்ணாங்க. காந்திஜினே சன் 1918 மேம் ஏக் அதிவேஷன் மேம் தக்ஷின் மேம், அதாவது இந்த காந்திஜி வந்து 1918 ஏக் அதிவேஷன் அப்படின்னா ஒரு கான்ஃபரன்ஸில் தக்ஷின் மேம் சவுத்தில் ஹிந்தி பிரச்சாரக்கு ஜரூரத்து பர் ஹிந்தியை பிரச்சாரம் பண்ணுறதுக்கான அவசியத்தை ஜோர் தியா சப்போர்ட் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு கான்ஃபரன்ஸில். உன்ஹோனே யஹ பார் அப்னே கந்தோங் பர் லேலியா, அவர் என்ன பண்ணார் இந்த சுமையை, அதாவது இந்த நாடு முழுவதும் அந்த ஹிந்தியை கொண்டு போகிற சுமை பார் அப்படின்னா பாரம் பேர்டனை அப்னே கந்தோங் தன்னுடைய ஷோல்டரில் தன்னுடைய தோல் மேல் சுமந்து போனார். அவர் ஹிந்தி சாகித்ய சம்மேளனுக்கோ யஹ காரியக்கிரம் பனானேக்கா ஆதிஷ்டியா, அது மட்டும் இல்லாமல் அந்த ஹிந்தி இலக்கிய சம்மேளனில் இந்த ப்ரோக்ராமை வந்து ஷெட்யூல் பண்ணுங்க அப்படின்றதுக்கான ஆர்டரும் வந்து கொடுத்தாரு. இஸ்கேலியே காந்திஜினே தன்பி சங்கிரக் கர்கேதியா, ஸோ இதனால் இது மூலமாக தான் காந்திஜி தான் நிறைய மணியும் கலெக்ஷன் பண்ணார். இஸ் தர இந்த மாதிரி காந்திஜி ஹிந்தி பிரச்சார ஆந்தோலனுக்கே ஜன்மதாத்தா பணி, ஸோ இது மூலமாக காந்திஜி வந்து ஒரு ஹிந்தி பிரச்சாரம் மூமெண்ட்டனுடைய ஹிந்தி விளம்பர இயக்கத்தினுடைய ஜன்மதாத்தா அப்படின்னா ஒரு அவர் தான் முதல்ல ஃபவுண்டராக இருந்தார். ஜன்மதாத்தானா அது பிறப்பதற்கு காரணமாக இருந்தார் அப்படின்ற ஹிந்தி உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தாருன்னு சொல்கிறாங்க. சன் 1918 மேம் காந்திஜினே அப்னே கனிஷ்ட புத்திர தேவதாஸ் காந்திக்கோ பிரதம் பிரச்சாரக் பனாகர் மதராஸ் பேஜா, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணார் 1918க்கு அப்புறம் 18 காந்திஜி தன்னுடைய யங் சன் இருக்காங்களே தேவதாஸ் அவரை தேவதாஸ் காந்தியை பிரதம் பிரச்சாரக் ஃபஸ்ட்டு பிரச்சாரக்கா பிரச்சாரக் அப்படின்னா அதில் ஹிந்தியை பிரச்சாரம் பண்ணுறது ஒரு மெம்பராக வந்து மாற்றி மதராஸ் பேஜா மெட்ராஸ்க்கு அனுப்பி வச்சார். உன்ஹோனி மதராஸ் ஆக்கர், ஸோ அப்போது அவர் மெட்ராஸ்க்கு வந்து ஸ்ரீமதி அனி
பேச அன்னி பெசன்ட் சொல்கிறோம்ல, அதுதான் அன்னி பெசன்ட். இங்கிலீஷில் வந்து அன்னி பெசன்ட்னு படிச்சிருப்போம், தமிழ்லையும் அன்னி பெசன்ட்னே வரும், அதுதான் ஸ்ரீமதி அன்னி பெசன்ட். டாக்டர் சிபி ராமசுவாமி ஐயர், ஸ்ரீனிவாஸ் சாஸ்திரி ஆதி நேதாவும் கி சஹாயதா. ஸோ இப்போ இந்த இவங்களுடைய இந்த லீடர்ஸ்களுடைய நேதாவுங்கனா லீடர்ஸ், இவங்களுடைய சப்போர்ட்னால சஹாயத்தனா ஹெல்ப்னால ஹிந்தி பிரச்சார்க்கா ஷு பாரம்ப கியா. ஸோ ஹிந்தி பிரச்சாரம் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல சுபமான ஒரு ஸ்டார்டிங் வந்து ஆரம்பிச்சுது. ஸ்ரீ தேவதாஸ் காந்தி கி கடீன் தபஸ்யா அவர் சாதனா சே தீரே தீரே தக்ஷின் பாரத் மேம் ஹிந்தி பிரச்சாரக காரிய லோகப்பிரிய ஹோனே லகா. இதுக்கப்புறம் இந்த தேவதாஸ் காந்தி இருக்காரு, அவருடைய கடின் தபஸ் அவரோட கடும் தவத்தினாலையும் அவர் சாதனாசி அவர் பயன்படுத்திய மீடியம், அதாவது ஹிந்தியை பிரச்சாரம் பண்ணுறதுக்கான மீடியம் தான், அதுதான் சாதன் அப்படின்னு சொல்லுது. சாதனாசி தீரே தீரே ஸ்லோலி தக்ஷின் பாரத் மேம் இந்த சவுத் இந்தியாவில் ஹிந்தி பிரச்சாரக காரிய ஹிந்தி பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து லோகப்பிரிய மக்களுக்கு விரும்பக்கூடியதாக மாற ஆரம்பிச்சிருச்சு. மகாத்மா காந்திஜினே உன்கே சஹாயத்தா கெலியே சுவாமி சத்யதேவ் பரிவராஜக் கோபி மத்ராஸ் பேச்சுதியா. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணார் மகாத்மா காந்திஜி, அவருடைய ஹெல்ப்னால உன்கின யார் அந்த தேவதாஸ் காந்தி இருக்காலே அவருடைய உதவினால சுவாமி சத்யதேவ் பரிவராஜக் அப்படின்றவருடைய அவரையுமே வந்து மெட்ராஸ்க்கு அனுப்புகிறாராம். இன் தோனும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சாரகோ காம்கா இந்த பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வேலையை போஜ் அதிக்தா காம்கா போஜ் வந்து என்ன பண்ணாங்க ரொம்ப வேலைகளை வந்து, ஸோ ரெண்டு பேர் மட்டுமே இந்த வேலையை செஞ்சதுனால தோனம் பிரச்சாரங்க காம்கா போஜ் இவங்க ரெண்டு பேர் பிரச்சாரம் பண்ணவங்களுடைய வேலைகளுடைய பேர்டன் வந்து அதிகதா ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஊசே கம் கரணே கேலியே. ஸோ அதை வந்து குறைக்கிறதுக்காக கம் அப்படின்னா லோ பண்ணுறதுக்காக ரிடியூஸ் பண்ணுறதுக்காக பேர்டனை தக்ஷின் கே பண்டித் ஹரிஹர் ஷர்மா. ஸோ இவங்க எல்லாமே அந்த சவுத்தில் இருக்கிற ஹரிஹர் ஷர்மா க ம சிவராம ஷர்மா மல்லாதி வெங்கட் சீதா ராமாஞ்சனேயலு ஆதி தேசபக்த நவ யுவகோங்னே. ஸோ இப்படி தேசப்பட்டுடைய ஒரு இளைஞர்கள் எல்லாமே உத்தர் பாரத் ஜாக்கர் நார்த் இந்தியாவுக்கு போயிட்டு ஹிந்தி சீக்குக்கர் ஹிந்தியை லேர்ன் பண்ணிட்டு வாபஸ் ஆனேக்கா நிச்சயக்கையா. ஸோ ரிட்டர்ன் வரணும் அப்படின்றது ஒரு முடிவு பண்ணாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருடைய பேர்டனை குறைக்கிறதுக்காக இவங்க எல்லாருமே அந்த நார்த் இந்தியாவுக்கு போயிட்டு ஹிந்தியை கற்றுக்கிட்டு வந்து இவங்களுக்கோடைய சுமையை குறைக்கணுன்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம். யஹ ஆதேஷ் காந்திஜி கா தியா. ஸோ இந்த ஆர்டர் யாருக்கு கொடுக்கப்பட்டது இந்த கட்டளை அப்படின்னா காந்திஜிக்கு தான் கொடுத்தாங்க. ஏ தீனும் ஏக் வருஷத்தக்கு இந்த மூணு பேரும் ஒரு வருஷம் வரைக்கும் உத்தர் பாரத்மே ரஹக்கர் நார்த் இந்தியாவிலே ஸ்டே பண்ணி அப்போ நான் ஹிந்தி அத்தியன் பூரா கற்கே தன்னுடைய ஹிந்தியோட லேர்னிங் அத்தியன் அப்படின்னா லேர்னிங் ஹிந்தி படிப்பினையை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு சன் 1919 ஆகஸ்ட் மேம் தக்ஷின் வாபஸ் ஆயே. ஸோ 1919 ஆகஸ்டில் வந்து தக்ஷின் அந்த சவுத்துக்கு வந்து ரிட்டர்ன் ஆனாங்க. குச் சமய் பாத் சுவாமி சத்யதேவ் உத்தர் பாரத் லவுட்டே. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் சம்டைம்ஸ் கொஞ்ச நாள் கழித்து என்ன அப்படின்னா சுவாமி சத்யதேவ்ன்றவர் உத்தர் பாரத் லவுட்டே உத்தர் பாரத்லேருந்து ரிட்டர்ன் ஆகிறாரு. தப்புசி அப்பத்துலேருந்து பண்டித் ஹரிஹர ஷர்மா அவர் தேவதாஸ் காந்தி தோனோங் மில்கர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹிந்தி சிகாத்தே. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க ஹிந்தியை லேர்ன் பண்ணுறாங்களாம். ஸோ மத்ராஸ் ஷஹர் கே ஸ்ரீ பாஷ்யம் ஐயங்கார் அதுக்கப்புறம் மெட்ராஸ் சிட்டியில் இருக்கிற ஸ்ரீ பாஷ்யம் ஐயங்கார் டிஆர் வெங்கட்ராம் சாஸ்திரி என் சுந்தர் ஐயர் அம்புஜம்மாள் ஆதி உன் தினோங் உன்கே வித்யார்த்தி தே. ஸோ அப்போ அந்த காலத்தினுடைய உன் தினோங் அந்த டேஸில் உன்கே வித்யார்த்தி அவங்களுடைய ஸ்டூடெண்ட்டாகவும் இவங்க எல்லாரும் இருந்திருக்காங்களாம். பிரச்சார் காரியமே வந்த பிரச்சார் வேலைகளுக்காக சஹாயத்தா தேனே கிளியே இந்த பிரச்சார பண்ணுற வேலையில் உதவி பண்ணுறதுக்காக உத்தர் பாரத் சே நார்த் இந்தியாவிலேருந்து யாரெல்லாம் வந்திருக்காங்க ஸ்ரீ பிரதாப நாராயண் வாஜ்பேயி ஸ்ரீ க்ஷேமானந்த் ராஹத் அவர் ஸ்ரீ ஹர்ஷிகேஷ் ஷர்மா ரிஷிகேஷ்னு சொல்லுவாங்க இதை ஹா இங்கே ரா மாதிரி இருக்கும் ரிஷிகேஷ் ஷர்மா பி தக்ஷின் பாரத் ஹாயி சவுத் இந்தியாவுக்கு வந்திருக்காங்களா இங்கேருந்து நார்த் இந்தியாவிலேருந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. இன் பிரதம் பிரச்சாரகோங்கே நிஸ்வார்த்த பிரயத்தன்சே. ஸோ இந்த முதல் பிரச்சாரக்கு இருக்காங்க இல்லையா இந்த இந்திய பிரச்சாரம் பண்ணுறவங்க அவங்க வந்து நீஸ்வார்த் அப்படின்னா வித் செல்ஃபிஷ் இல்லாமல் சுயநலம் இல்லாமல்
செய்த தன்னோட முயற்சினால ஹிந்தி பிரச்சார சபாக்கு ஸ்தாபனா கர்ணேகா மகான் காரிய சஃபல் ஹுவா. ஸோ ஹிந்தி பிரச்சார சபையினுடைய ஸ்தாபனா அப்படின்னா அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து மகான் காரிய ஒரு சிறந்த காரியம் வந்து சஃபல் சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உசி சபாக்கா விகசித்து ரூப, அது இந்த சபையினுடைய விகசித் ரூப் அப்படின்னா டெவலப்மெண்ட்டான ஒரு வடிவம் என்னன்னு பார்த்தோன்னா தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா, அதாவது மெட்ராஸில் இருக்கு இல்லையா. ஸோ அதனுடைய வளர்ச்சியடைந்த நிலை தான் இதுவா தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபாக்கே நாம் சே பிரசித்த ஹுவா, அந்த பேரில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. அதுதான் இப்போ நமக்கு மெட்ராஸில் இருக்கிறது. சபா லோகப்பிரிய சங்ஸ்தா பண்கையே. ஸோ சபாவும் வந்து என்னாச்சு ஒரு மக்கள் விரும்பக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாறிடுச்சு. தக்ஷின்கே சாரோங் பாஷா வா ராஜ்யமே திருஷ்யமான் ஹை. ஸோ இது இந்த சவுத் இந்தியாவில் இருக்கிற இந்த நான்கு சைட்ஸ் இருக்கிற சாரோங் பாஷா ஒரு மொழிகள் பேசக்கூடிய ராஜ்யங்களில் வந்து இது நம்ம பார்க்க முடியுது. திருஷ்யமான் அப்படின்னா ஒரு விசிபிளாகவே இருக்குது இது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.